என்ன யானை குக்கிங் பண்ணுதா? ஒரு சின்ன கிராமத்துல ரொம்ப ஹங்கிரியா ஒரு யானை இருந்துச்சு. ஆனா அதுக்கு ஒரு கனவு, மாஸ்டர் ஷெஃப் ஆகணும்னு. ஒரு நாள் கிராமத்துல குக்கிங் காம்படிஷன் வச்சாங்க. எல்லாரும் ஸ்மால் வெசல்ஸ், ஸ்பூன்ஸ் கொண்டு வந்தாங்க. யானை பெரிய கடாய், நீளமான கரண்டி, ஏப்ரன் எல்லாம் கொண்டு வந்துச்சு. குக்கிங் ஸ்டார்ட். யானை சால்ட் போட போனா ஃபுல் பேக்கெட் கொட்டிடுச்சு. சுகர் போட போனா சால்ட்டும் சுகரும் மிக்ஸ். டேஸ்ட் பண்ண ஜட்ஜ், என்ன டேஸ்ட் இது? யானை நர்வஸா ட்ரங்க்ல லெமன் ஸ்குவீஸ் பண்ணுச்சு. ஸ்வீட் சால்ட் சார் காம்போ சூப்பர் ஹிட். ஜட்ஜ், நியூ டிஷ்ஷா இருக்கே, நேம் என்னன்னு கேட்டாங்க. யானை, எலிஃபண்ட் ஸ்பெஷல் மிக்ஸ். காம்படிஷன் வின்னர் யானை தான். யானை யோசிச்சது, மிஸ்டேக் கூட சம்டைம்ஸ் மிரக்கல் ஆகும்னு.